அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம இப்போ ரிவ்யூக்குள்ளே போகலாம். ப்ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப எக்கனாமிக்கல், எல்லாராலையும் ஈஸியாக பை பண்ண முடியும். செகண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த லென்த் ஆஃப் தி ஒயர் கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப லாங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக நம்மளால் வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட்லேருந்து ஓவரால் ரூமை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கார் கிளீனிங் இல்லை ஸ்பெசிஃபிக்கான ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் லைக் சோஃபா செட் இந்த மாதிரி எங்கெல்லாம் நம்ம வந்து டஸ்ட்டை வந்து கையில் கலெக்ட் பண்ண முடியாதோ அந்த இடத்துல இந்த மிஷினை நம்ம யூஸ் பண்ண முடியும். கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இதோடைய ஹீட், மிஷின் ஸ்டார்ட் பண்ண வித்தின் 2 மினிட்ஸ்க்குள்ளே வந்து ஹீட் ஆகுது மிஷினு. அது நம்மளால் கையிலேயே வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ லாங் ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது டூ மச் ஆஃப் ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்ஷன் பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் வேணால் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஸ்டிக்கியான டஸ்டெல்லாம் இது வந்து க்ளீன் பண்ண மாட்டேங்குது. அதே போல் ஃபேன்ஸு இந்த மாதிரி ரொம்ப நாள் பட்ட வந்து தூசிகளெல்லாம் வந்து இது எடுக்க மாட்டேங்குது. ஸோ சக்ஷன் பவர் ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட்லேருந்து வர நாய்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அதுவே ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். ஓவராலாக இந்த ப்ராடக்ட் வந்து அவுட் ஆஃப் 5 நான் வந்து 2 ரேட்டிங்ஸ் கொடுப்பேன். பேஸ்ட் ஆன் பர்ஃபார்மன்ஸ் இஷ்யூஸ் வச்சு தான் நான் இந்த ரேட்டிங்கே கொடுக்குறேன். பில் குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நான் சொன்ன ப்ராப்ளம்ஸை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணால் இந்த ப்ராடக்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து கார் கிளீனிங் இந்த மாதிரியான நூக் அண்ட் கார்னர்ஸில் இருக்கிற டஸ்ட்டை எடுக்கிறதுக்கு மட்டும் தான் இது யூஸ் பண்ண முடியும். அதே போல் ஃபேனில் இருக்கிற டஸ்டெல்லாம் வந்து நம்மளால் ஈஸியாக இதில் வச்சு கலெக்ட் பண்ண முடியல. நம்ம 4-5 டைம் ரிப்பீட்டேட்டிவாக இதை மிஷின் யூஸ் பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து டஸ்ட்டு வந்து 100% கலெக்ட் பண்ண மாட்டேங்குது. இந்த ப்ராடக்ட்டை வச்சு மொத்த வீட்டையுமே க்ளீன் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு பிக் தம்ஸ் டவுன். ஏன்னா இந்த ப்ராடக்ட் வந்து அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கார் கிளீனிங், அந்த சோஃபா செட்ஸ் கிளீனிங் இந்த மாதிரியான ரொட்டீனாக க்ளீன் பண்ணுற ஏரியாஸ்லாம் இந்த ப்ராடக்ட் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். பை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கன்ஸ்ட்ரெயின்ஸை திங்க் பண்ணி பை பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து நீங்கள் மொத்த வீட்டையும் நாங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேறு வேரியண்ட் இல்லைனா வேறு ப்ராடக்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபிட்லான்ஸுடன் இருந்துருங்க. அண்டில் தென் பாய்.